அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த டேபிள் ஃபேனோட கம்ப்ளைண்ட் தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபேன் ஆன் பண்ணால் உடனே லேசாக ரொட்டேட் ஆகுது, அப்புறம் ஹம்மிங் சவுண்டோடு அப்படியே ஸ்டாப் ஆகிடுது. அதுதான் இந்த ஃபேனோட கம்ப்ளைண்ட், டேபிள் ஃபேனோட கம்ப்ளைண்ட். இதை எப்படி ரெடி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். இதுக்கு ஒரு 3-4 ரீசன் இருக்குது. பட்டு ஒரு ரீசன் புஷ்ஷு தேஞ்சு போனால் இந்த கம்ப்ளைண்ட் வரும். சாஃப்ட்டு புஷ்ஷு 2 சைடும் உங்களுக்கு தேஞ்சதுன்னா இந்த சேம் கம்ப்ளைண்ட் வரும். இதை எப்படி ரெக்டிஃபை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலான்னா, புஷ்ஷு நல்ல குவாலிட்டியான புஷ்ஷு வாங்கிக்கணும். காப்பர் கோட்டடு புஷ்ஷு. நார்மல் புஷ்ஷு போட்டோம்னா வேகமாக தேஞ்சிடும், திரும்பியும் கம்ப்ளைண்ட் வரும். இது காப்பர் கோட்டட் போட்ட புஷ்ஷு வாங்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், கொஞ்சம் லைஃப் வரும். ஃபஸ்ட்டு கியர் பாக்ஸை ரிமூவ் பண்ணிடணும். கியர் பாக்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு பார்த்து கேர்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணணும். இது கரெக்டான ஸ்க்ரூ ட்ரைவர் யூஸ் பண்ணி ரிமூவ் பண்ணுங்கள். ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் மோட்டரை ரிமூவ் பண்ணுங்கள். மோட்டரை ரிமூவ் பண்ணுறதுக்கு 4 ஸ்க்ரூ கரெக்டாக லூஸ் பண்ணி 4 ஸ்க்ரூ லூஸ் பண்ணிவிட்டு எடுத்திங்கன்னா மோட்டார் ரிமூவ் ஆகிடும், மோட்டார் காயில் ரிமூவ் ஆகிடும். அப்புறம் ரிமூவ் பண்ணிவிட்டு சாஃப்ட்டு எல்லாம் கரெக்டாக டிஸ்மேண்டில் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மோட்டரை ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துட்டு ஃப்ரண்ட்டு ஹவுசிங்கும் பேக் சைடு ஹவுசிங்கும் பார்த்து கேர்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுங்கள். கோரு டேமேஜ் ஆகாமல் கேர்ஃபுல்லாக எடுத்துட்டிங்கன்னா, எடுத்துகிட்டு இந்த காயில் கோரை மட்டும் எடுத்து தனியாக வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் அந்த ஹவுசிங்கில் சென்டராக உங்களுக்கு அந்த புஷ் இருக்கும் 2 சாஃப்ட்டில். இது சாஃப்ட்டு தேஞ்சாலும் உங்களுக்கு இதே கம்ப்ளைண்ட் தான் வரும். அதே மாதிரி ரோட்டாரும் கோரும் சேம் பொசிஷனில் உங்களுக்கு சீட் ஆகலைனாலும் இதே கம்ப்ளைண்ட் தான் வரும். இதில் புஷ்ஷு தேயிறது இது ஒரு கம்ப்ளைண்ட். இந்த ரீசன்னாலேயும் உங்களுக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட். இந்த பாருங்கள், இதுதான் இந்த புஷ்ஷு. இந்த புஷ்ஷு இந்த அலுமினிய ஹவுசிங்கில் இந்த புஷ் உட்காந்துருக்கு, அதை பார்த்துக்கோங்க. அந்த ஹவுசிங்கில் இதில் அலுமினிய ஹவுசிங், ஸ்டீல் ஹவுசிங் 2 வரும். இந்த அலுமினிய ஹவுசிங்கில் எப்படி மாற்றுறதுன்னு இப்போ பார்க்கலாம். அங்கே அந்த வாசர் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்ப்ரிங் வாசரு, அதை கழட்டி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு அந்த புஷ் எடுத்தாச்சு. நம்ம ஒரிஜினல் புஷ்ஷு காப்பர் கோட்டட் புஷ்ஷு. நார்மல் ஸ்டீல் புஷ் வாங்கி போட்டிங்கன்னா வேகமாக போயிடும். புஷ்ஷு 2லேயுமே ரீப்ளேஸ் பண்ணியாச்சு. காப்பர் கோட்டட் புஷ்ஷு, புது புஷ்ஷு 2லேயுமே ரீப்ளேஸ் பண்ணியாச்சு. உள்ள காட்டன் வாஷர் வச்சு ரீப்ளேஸ் பண்ணணும். பண்ணிவிட்டு ஃபுல்லாக அந்த காட்டன் வாஷரில் ஆயில் அப்ளை பண்ணிடணும். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வயரிங் கொடுத்தாச்சு, வயரிங் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். வயரிங் கனெக்ஷன் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. லைன் மாற்றி கொடுக்காமல் கரெக்டாக ஸ்டார்டிங்கு, ரன்னிங்கு, ஃபேனோட ரொட்டேஷன் டைரெக்ஷனு பார்த்து கரெக்டாக கனெக்ஷன் கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறம் சீரியஸில் தான் ஃபஸ்ட்டு ஆன் பண்ணி செக் பண்ணணும். மெயின் லைனில் கொடுக்கக்கூடாது. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சீரியஸ் லைனில் கொடுத்து செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு அப்படி ஓடிச்சு ரன் ஆச்சு அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக கொடுத்து செக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு இப்போ பாருங்கள், அழகாக ஸ்மூத்தாக ரன் ஆகுது ஃபேனு. செக் பண்ணியாச்சு. ஃபுல்லாக பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக ரன் ஆகுது ஃபேனு. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை, கரெக்டாக ஸ்மூத்தாக ரன் ஆகுது. அதே மாதிரி ஃபேன் ரன் ஆகிறப்ப செக் பண்ணிக்கணும். டக்குன்னு சவுண்டு வருதா, ரொட்டேஷன் ஆகிறப்ப சவுண்டு வருதா. சவுண்டு வருதுன்னா உங்களுக்கு கியர் பாக்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கும். அதனால் பார்த்து செக் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஐடியெலாம் நீங்கள் செக் பண்ணுறப்போ ஸ்மூத்தாக ரன் ஆகணும், எந்த சவுண்டும் வரக்கூடாது. செக் பண்ணியாச்சு, அவ்வளோதான்.
இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு சாஃப்ட்டு தேஞ்சிருந்தாலும் உங்களுக்கு இதே சேம் கம்ப்ளைண்ட் வரும். அதுக்கு நீங்கள் அந்த ரோட்டார் சாஃப்ட்டை வந்துட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். வேறு சாஃப்ட்டு புதுசாக சேஞ்ச் பண்ணணும். அப்புறம் இந்த கவுசிங்கு ஏதாவது கீழே விழுந்து பெண்டாக இருந்தாலும் இதே சேம் கம்ப்ளைண்ட் வரும். இந்த அலுமினிய ஹவுசிங் இருக்குனிங்கன்னா அது கீழே விழுந்தால் பெண்ட் ஆகிடும். அதனாலேயே உங்களுக்கு சேம் கம்ப்ளைண்ட் வரும். இப்போ ஓகே, ஃபுல் அண்ட் ஃபுல் வயரிங் ஓகே. கனெக்டரில் வயரிங் கொடுத்து கனெக்ட் பண்ணியாச்சு. ஒரு கேபிள் டை போட்டு நீட்டாக ட்ரெஸ்ஸிங் பண்ணியாச்சு. இனி அவ்வளோதான், ஃபுல் ஃபிட் பண்ண வேண்டியது தான். இனி அவுட் சைடு கவரு, கார்டு, லீஃபு எல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. ஃபேன் ரொம்ப ஸ்மூத்தாக நல்லா ஃபாஸ்ட்டாக எந்த ஒரு சவுண்டும் இல்லாமல் ஸ்டக்கப் ஆகாமல் நல்லா ஸ்மூத்தாக ரன் ஆகுது. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபேன் நல்ல லைஃப் வரும். ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு அப்புறமாட்டுங்க எந்த ஒரு ஃபிட் பண்ணுறப்ப எந்த சவுண்டும் இல்லாமல் பாதியில் ஸ்டாப்